Hi friends, இந்த வீடியோல boAt ரீசெண்டா லான்ச் பண்ண boAt Airdopes 175 என்கின்ற ட்ரூ வயர்லெஸ் இயர்பட்ஸ் பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம். 2000 ரூபாய் பட்ஜெட் செக்மென்ட்க்கு உள்ளாடி boAt பிராண்ட்ல இருந்து TWS வாங்கணும் அப்படினா இந்த வீடியோவை பாருங்க. வாங்க ஆரம்பிக்கலாம். பாக்ஸ் பொறுத்த வரைக்கும் boAt ஏற்கனவே லான்ச் பண்ண TWS எப்படி லான்ச் பண்ணாங்களோ அதே போல தான் இருக்குது. பெரிய அளவுக்கு வித்தியாசங்கள் எதுவுமே இல்லை. ஆனால் பேக்கேஜிங் பொறுத்த வரைக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். பேக்கேஜிங் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. உள்ளாடி ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் வச்சுருக்காங்க. அந்த பாக்ஸுக்கு உள்ளாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய TWS வச்சுருக்காங்க. ரொம்ப சேஃபாக வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கீழே ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உள்ளாடி எக்ஸ்ட்ரா இயர்டிப்ஸ், டைப் சி கேபிள், யூசர் மேனுவல், கேட்லாக், 1 இயர் வாரண்டி கார்டு உள்ளாடி வச்சிருக்காங்க. சார்ஜிங் கேஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சின்ன சார்ஜிங் கேஸாக இருக்குது. வெயிட் அந்த அளவுக்கு இல்லை. பேக்கெட்டில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சென்டரில் பார்த்தீங்க அப்படின்னா boAt அப்படிங்கிற பிராண்டிங் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் LED இண்டிகேட்டர் இருக்குது. ஸோ சார்ஜிங் கேஸை நீங்கள் என்னதான் இப்படி பண்ணால் கூட இயர்பட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கீழே விழலை. ஸோ சார்ஜிங் கேஸோட கீழே பார்த்தீங்க அப்படின்னா டைப் சி சார்ஜிங் போர்ட் இருக்குது. இயர்பட்ஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்ன பண்ணாலும் இயர்பட்ஸ் காதுலேருந்து கீழே விழலை. இயர்பட்ஸ் பார்க்குறதுக்கு நல்ல ஒரு கிளாஸி லுக்கில் இருக்குது. பில்டு குவாலிட்டி பெட்டராக பண்ணியிருக்காங்க. இயர்பட்ஸை சார்ஜிங் கேஸ்லேருந்து வெளியே எடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக மொபைலில் பேர் ஆகுது. உள்ளாடி வச்சிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அன்பேர் ஆகுது. இந்த TWSல ப்ளூடூத் 5.2 வெர்ஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே போல் டச் கண்ட்ரோல் இந்த TWSல இருக்குது. ஏதாவது ஒரு இயர்பட்ஸை சிங்கிள் டேப் பண்ணிங்க அப்படின்னா கால் அட்டன் ஆகும். அதே போல் கால் ரிஜெக்ட் ஆகும். அதே போல் சிங்கிள் டேப் பண்ணிங்க அப்படின்னா ப்ளே மற்றும் பாஸ் பண்ணிக்கலாம். ரைட் சைடு உள்ள இயர்பட்ஸை டபுள் டேப் பண்ணிங்க அப்படின்னா நெக்ஸ்ட் சாங் உங்களுக்கு போகும். அதே போல் லெஃப்ட் சைடு உள்ள இயர்பட்ஸை டபுள் டேப் பண்ணிங்க அப்படின்னா முந்தின சாங் உங்களுக்கு போகும். நிறைய TWS பொறுத்த வரைக்கும் நீங்கள் டச் கண்ட்ரோல் யூஸ் பண்ணி வால்யூம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த TWSல டச் கண்ட்ரோல் யூஸ் பண்ணி வால்யூம் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியாது. பேட்டரி பொறுத்த வரைக்கும் இயர்பட்ஸில் 40 mAh கொண்ட பேட்டரி யூஸ் பண்ணியிருக்காங்க. சார்ஜிங் கேஸில் 400 mAh கொண்ட பேட்டரி யூஸ் பண்ணியிருக்காங்க. பேட்டரி பேக்கப் பொறுத்த வரைக்கும் இயர்பட்ஸை நீங்கள் ஒரு வாட்டி சார்ஜ் பண்ணிங்க அப்படின்னா 8 மணிக்கூர் பேட்டரி பேக்கப் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் இயர்பட்ஸ் மற்றும் சார்ஜிங் கேஸ் ரெண்டையும் சேர்த்திங்க அப்படின்னா 35 மணிக்கூர் ப்ளேபேக் கிடைக்குது. இயர்பட்ஸை வெறும் 5 மினிட் நீங்கள் சார்ஜ் பண்ணாலே போதும் 75 மினிட் ப்ளேபேக் உங்களுக்கு கிடைக்குது. இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு நல்ல ஒரு ப்ளேபேக் boAt கொடுத்துருக்காங்க. இந்த TWSல கியோட் மைக் வித் ENC இருக்குது. கால் குவாலிட்டி 2000 ரூபாய் பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த TWSல 10 mm டிரைவர் யூஸ் பண்ணியிருக்காங்க. பேஸ் ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் ரொம்ப அதிகமாக பேஸ் இல்லை. நல்லா என்ஜாய் பண்ணுற அளவுக்கு பேஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிளாரிட்டி இந்த செக்மெண்ட்டுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்குது. இந்த TWSல எது பெட்டராக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக பில்டு குவாலிட்டி ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ளேபேக் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே அதிகமாக இருக்குது இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு. அது மட்டும் இல்லாமல் பேஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. 2000 ரூபாய் பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு உள்ளாடி boAt பிராண்டில் இருந்து நல்ல ஒரு TWS வாங்கணும் அப்படின்னா இந்த TWS இப்போதைக்கு ஒரு பெஸ்ட்டான சாய்ஸாக இருக்கும். இதே போல் வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.